எனக்கு ஏமாத்த தெரியாது, எனக்கு பொய் சொல்ல தெரியாது. அடுத்தவன் ஜோப்ல வரை கையில காசு விட்டு எடுத்ததில்லை. நல்லா சம்பாதிப்பேன், நல்லா செலவழிப்பேன், நான் நாளைக்கு கொடுப்பேன். அந்த ஒரு காலத்த வேதனையில பேசுறீங்க. நடந்து போகும்போது இந்த போறாரு பாருங்க, போறாரு பாருங்க அப்படின்னு சொல்லணும். தப்பு பண்ணிட்டு போகும்போது போறான் பாரு அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. நல்லா கேட்டுக்குங்க. எனக்கு ஏமாத்த தெரியாது, எனக்கு பொய் சொல்ல தெரியாது. அடுத்தவன் ஜோப்ல வரை கையில காசு விட்டு எடுத்ததில்லை. நல்லா சம்பாதிப்பேன், நல்லா செலவழிப்பேன், நான் நாளைக்கு கொடுப்பேன். அந்த ஒரு காலத்த வேதனையில பேசுறீங்க. நடந்து போகும்போது இந்த போறாரு பாருங்க, போறாரு பாருங்க அப்படின்னு சொல்லணும். தப்பு பண்ணிட்டு போகும்போது போறான் பாரு அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. நல்லா கேட்டுக்குங்க. எனக்கு ஏமாத்த தெரியாது, எனக்கு பொய் சொல்ல தெரியாது. அடுத்தவன் ஜோப்ல வரை கையில காசு விட்டு எடுத்ததில்லை. நல்லா சம்பாதிப்பேன், நல்லா செலவழிப்பேன், நான் நாளைக்கு கொடுப்பேன். அந்த ஒரு காலத்த வேதனையில பேசுறீங்க. நடந்து போகும்போது இந்த போறாரு பாருங்க, போறாரு பாருங்க அப்படின்னு சொல்லணும். தப்பு பண்ணிட்டு போகும்போது போறான் பாரு